Anvil, ANVIL, Anvil. Anvil, பட்டறைக்கல். Anvil, அடைக்கல், பட்டறைக்கல், உருவாகு நிலை. The iron block on which the ironsmith hammers the metal into shape. இரும்பு தொழிலாளி உபயோகப்படுத்தும் இரும்பு தொகுதி, உலோகத்தை அதன் மேல் வைத்து அடித்து வடிவமைக்க. A heavy iron block with a flat top and concave sides on which metal can be hammered and shaped. ஒரு தட்டையான மேற்புறம் மற்றும் குழிவான பக்கங்களை கொண்ட ஒரு கனமான இரும்பு தொகுதி, அதில் உலோகத்தை சுத்தியால் அடித்து வடிவமைக்க முடியும். An anvil is a metal working tool consisting of a large block of metal with a flattened top surface upon which another object is struck. Anvil என்பது ஒரு உலோக வேலை செய்யும் கருவியாகும். இது ஒரு பெரிய உலோகத் தொகுதியை கொண்டுள்ளது. தட்டையான மேற்பரப்புடன் அதன் மீது மற்றொரு பொருள் தாக்கப்படுகிறது. A heavy iron or steel block on which metals are hammered during forging. ஒரு கனமான இரும்பு அல்லது எஃகு தொகுதி, அதில் சுத்தியலால் அடித்து விரும்பிய வடிவம் செய்யும் போது உலோகங்கள் அடிக்கப்படுகின்றன. A heavy block of iron on which heated pieces of metal are made into a particular shape with a hammer. ஒரு கனமான இரும்பு தொகுதி, அதில் சூடான உலோகத் துண்டுகள் ஒரு சுத்தியலால் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் செய்யப்படுகின்றன. நன்றி.